வீட்டுக்கு வருவான், கோயில பாய்ங்களே தான் பழக்கம். இதை சுற்றி சுற்றி வருவான். தவறான பையங்களோடையும் பழக்க வழக்கம் அவனுக்கு கிடையாது. கவலைப்படாதீங்கம்மா, தப்பு செஞ்சவங்க சட்டத்துக்கு முன்னாடி நிற்பாங்க, என் குரல் ஓங்கி ஒலிக்கும். அஜித் அவர்களின் வீடு தேடி வந்த கட்சி தலைவர். சிவகங்கை மாவட்டம் மடப்புறத்துல தமிழகம் முழுக்கவே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அஜித் அவர்களுடைய வீடுகளுக்கு பல கட்சி தலைவர்களும் அரசியல் பிரபலங்களும் நேரடியா சென்று ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. தப்பு செஞ்சவங்க நிச்சயமா தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி தன் தரப்புல இருந்து என்ன செய்ய முடியுங்கிறதையும் சொல்றாங்க. அந்த வகையில தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான டி வேல்முருகன் அவர்களும் ஹரிநாடார் அவர்களோடு சேர்ந்து அஜித் அவர்களோட வீட்டிற்கு சென்ற காட்சிகள் தான் வெளியாகி இருக்கு. கடந்த காலங்கள்ல இது போன்று நடந்த நிகழ்வுகளுக்கு தவறு செய்தவர்களுக்கு தன்னால தண்டனை கிடைத்ததாக, அது போலவே இந்த வழக்கிலையும் தன்னுடைய குரல் சட்டமன்றத்துல ஓங்கி ஒலிக்கும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்திருக்காங்க.